உங்களுக்கெல்லாம் இதனுடைய மதிப்பே தெரியலடா. இது வெறும் மரம் மட்டும் இல்லடா, நம்மள வாழ வைக்கிற தெய்வம். மரம் நமக்கு என்ன செய்யல? மழை கொடுத்திருக்கு, வாழ காத்து கொடுத்திருக்கு, குடிக்க தண்ணி கொடுத்திருக்கு, பசியார உணவு கொடுத்திருக்கு, தூங்க நிழல் கொடுத்திருக்கு. இதுக்கெல்லாம் கணக்கு போட்டா நம்மால முடியுமாடா? மரம் நம்ம கிட்ட என்ன கேக்குது? நீ எங்களை வாழ விடு, நான் உங்க எல்லாரையும் வாழ வைக்கிறேன்னு தானடா சொல்லு.